இருமல் மருந்து உள்ளிட்ட திரவ மருந்துகள் அடைத்து விற்கப்படும் பிளாஸ்டிக் பாட்டில்களில் காரியம் உள்ளிட்ட நச்சுப் பொருட்கள் அதிக அளவில் கலந்திருப்பது தெரியவந்துள்ளது. மத்திய அரசின் மருந்து தொழில்நுட்ப ஆலோசனை வாரியம் மேற்கொண்ட ஆய்வில் அதிர்ச்சிக்குரிய இந்த தகவல் வெளியாகியிருக்கிறது. முன்னணி நிறுவனங்கள் பாட்டில்களில் அடைத்து விற்கும் திரவ மருந்துகள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டதாகவும் இதில் காரியம், குரோமியம், ஆன்டிமனி உள்ளிட்ட ஆபத்தான ரசாயனங்கள் இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் நிபுணர் குழு தெரிவித்துள்ளது. இந்த ஆய்வு அறிக்கை அடிப்படையில் பிளாஸ்டிக் பாட்டில்களில் திரவ மருந்து அடைத்து விற்க அரசு தடை விதிக்க வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது.